சன்ஃபார்ம்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு ஜெர்சி மாட்டோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு தெரிய வருங்க. நம்ம வீடியோவில் போடக்கூடிய மாடு உங்களோட பகுதியில் இருந்து தொலைவில் இருக்கிற மாதிரி வீடியோஸ் இருந்தால் நீங்கள் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதியில் வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஜெர்சி மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா பல்லுன்னு பார்த்திங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. 2ஆம் ஈத்து கைக்கறவை மாடை விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு கன்று போட்டு கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஆகிருக்குதுங்க. காளைக்கன்று போட்டனால காளைக்கன்று கொடுத்துட்டாங்க. தற்போதைக்கு கைக்கறவை மாடாக தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு நாளைக்கு பால் கறவைன்னு பார்த்துட்டு ஒரு 3 ஒரு 6 லிட்டர் கறவை இருக்குதுங்க. இந்த 6 லிட்டர் கறவையும் கறந்து பார்த்து கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல மாடுங்க. 6 பல் மாடு தாங்க. 2ஆம் ஈத்து மாடுங்க. மாடு போதிய கவனிப்பு இல்லாமல் இருந்தனால பால் கறவை கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. ஒரு நல்ல முறையாக கவனிக்கும் போது நிச்சயமாக ஒரு 7லிருந்து ஒரு 8 லிட்டர் கறக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. ஒரு நல்ல ஒரு அடக்கமான மாடுங்க. 2ஆம் ஈத்து மாடு தாங்க. வாங்கிட்டாலும் இன்னும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கூடிய மாடு தாங்க. மாட்டில் குணத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல குணமான மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. சுழியும் பார்த்திங்கன்னா வீடியோலேயே காட்டிக்கிறாங்க பாருங்கள். சுத்தமான மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம வீடியோஸை நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அனைத்து பகுதியிலும் இருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் தட்டி விட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு எளிமையாக கிடைக்குங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்த மாடு பார்த்திங்கன்னா 2ஆம் ஈத்து மாடுங்க. மாடோட பல்னு பார்த்திங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குது. ஒரு நாளைக்கு 6 லிட்டர் கறவை கறந்துட்டு இருக்குதுங்க. நிச்சயமாக நல்ல முறையை கவனிக்கும் போது இந்த 6 லிட்டர் கறவையை தாண்டி கறக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி அருகே கூட்டாத்துப்பட்டிங்கிற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணுங்க நண்பர் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 35,500 சொல்லிக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வேணுங்க நண்பர் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பதிவேற்றம் செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.